ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஒம்பப்படும். அப்படினா ஒழுக்கமே எல்லாருக்கும் மேன்மை தருவதாக இருப்பதால் அந்த ஒழுக்கமே உயிரை விடச் சிறந்ததாக போற்றப்படும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கன் தெரிந்தோம்பி தேரினும் அப்பே துணை. அப்படினா ஒழுக்கத்தை வருந்தியும் போற்றி காக்க வேண்டும். பலவற்றையும் ஆராய்ந்து போற்றி தெளிந்தாலும் அந்த ஒழுக்கமே வாழ்க்கையில் துணையாக விளங்கும். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுப்பம் இழிந்த பிறப்பாய் விடும். அப்படினா ஒழுக்கம் உடையவராக வாழ்வதே உயர்ந்த குடிப்பிறப்பின் தன்மையாகும். ஒழுக்கம் தவறுதல் இழிந்த குடிப்பிறப்பின் தன்மையாகிவிடும். மரப்பினும் ஒத்து கொள்ளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். அப்படினா கற்ற மறை பொருளை மறந்தாலும் மீண்டும் அதனை ஓதி கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் மறை ஓதுவனுடைய குடிப்பிறப்பில் ஒழுக்கம் குன்றினால் கெடும். அழுக்காருடையான்கண் நாக்கம் தோன்றில்லை ஒழுக்கம் இல்லான்கண் உயர்வு. அப்படினா தாராமை உடையவனிடத்தில் ஆக்கம் இல்லாதவாறு போல ஒழுக்கம் இல்லாதவனுடைய வாழ்க்கையில் உயர்வு இல்லையாகும். ஏதம் கருபாக்கறிந்து அப்படினா ஒழுக்க தவறுதலால் குற்றம் உண்டாவதை அறிந்து மனவலிமை உடைய சான்றோர் ஒழுக்கத்தில் தவறாமல் காத்து கேள்வர். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவரை தாப்பழி. அப்படினா ஒழுக்கத்தால் எவரும் மேம்பாட்டை அடைவர். ஒழுக்கத்தில் இருந்து தவறுதலால் அடையத்தக்காத பெரும் பழியை அடைவர். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அப்படினா நல்லொழுக்கம் இன்பமான நல்வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கும். தீயொழுக்கம் எப்போதும் துன்பத்தை காடுக்கும். ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயா சொல்லல். அப்படினா தீய சாக்களை தவறியும் தம்முடைய வாயாசாலும் குற்றம் ஒழுக்கம் உடையவர்க்கு பாருந்தாததாகும். உலகத்தோ தொட்டால் ஒழுகல் பல கட்டும் கல்லார் அறிவில் அதாரார். அப்படினா உலகத்து உயர்ந்தவரோடு பாருந்த ஒழுகும் முறையை கற்காதவர் பல நூல்களை கற்றிருந்த போதிலும் அறிவில்லாதவர்.